ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே ஃபார்ம்ஸ். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம பஜ்ஜீஸோட கம்ப்ளீட் கேர் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பஜ்ஜீஸ் வாங்க போகிறீங்கன்னு நினச்சாலே ஃபஸ்ட்டு கூண்டு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா பஜ்ஜீஸை விட கூண்டோட ரேட்டு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 200 300க்குலாம் கூண்டு கிடைக்கும். இருந்தாலும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். பேராக விட்றதுக்கு ப்ரீட் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து அந்த கேஜ் செட்டே ஆகாது சுத்தமாக. பஜ்ஜீஸோட 1 பேருக்கான கேஜ் சைஸ் பார்த்திங்கன்னா 2க்கு 1.5க்கு 1.5, 2 அடி லென்த்தும் 1 அடி வித்து 1 அடி ஹைட் இருக்கணும் உங்களுக்கு. அதான் வந்து ஒரு பேருக்கான கரெக்டான கூண்டு சைஸு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வாங்கிட்டு வந்தோடனே உங்களுக்கு ப்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் நீங்கள் அடல்ட்டாக தான் வந்துட்டு வரணும். எந்த கடையில் கேட்டாலும் வாங்கிட்டு போனே வச்சோடனே முட்டை போட்டுரும் அப்படி தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆனால் நீங்களே அதை பார்த்து வந்துட்டு வரலாம். எப்படி பார்க்கணுன்னா ஐஸ் கலர் வச்சு தான் பார்க்க முடியும். ஃபுல்லாக பிளாக்காக இருந்ததுன்னா அது வந்து சிக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கருப்பு டாட் வச்சு சுற்றி ஒயிட்டாக இருந்ததுன்னா அதான் அடல்ட்டு. கருப்பு ரொம்ப அதிகமாக இருந்து ஒயிட் கம்மியாக இருந்ததுன்னா செமி அடல்ட் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் சிக்ஸு இல்லை செமி அடல்ட்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைப்பேன். இப்போ பாட்டியில் ப்ரீடிங் பாக்ஸ் எது நல்லாயிருக்கும்னு நீங்கள் யோசிப்பீங்க வாங்கும் போது. என்ன கேட்டிங்கன்னா பாட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ப்ரீடிங் பாக்ஸும் நல்லா தான் இருக்கும். கிளச் உங்களுக்கு வச்சு நிறையா சிக்ஸ் ஹேட்ச் ஆகும். ஆனால் வந்து வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ஹீட் கொடுக்கும். பானை மட்டும் தான் பார்த்திங்கன்னா எல்லா காலத்துக்கும் ஒரே டெம்பரேச்சர் உள்ளே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஹீட் ஆனாலும் உங்களுக்கு கூலிங்காகவே இருக்கும் உள்ள. அதனால் பாட்டு என்ன கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ ஃபீட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பஜ்ஜீஸ்க்கு ரெகுலராக கொடுக்கறது தென்னை தான் கொடுப்போம். ஆனால் ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள் கூட நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். இப்போ வெஜிடபிள் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, கேபேஜ், காலிஃப்ளவர், ஸ்வீட் கார்ன் அண்ட் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து நம்ம அரை வேக வச்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி எல்லா ஃப்ரூட்ஸும் கொடுக்கலாம். அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்தா போதும். இப்போ சீசன் கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஃபீட் வந்து மாற்றி கொடுத்தா பஜ்ஜீஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், கேரட் இந்த மாதிரி நீர்ச்சத்து உள்ள ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்லாம் நம்ம வந்து பஜ்ஜீஸ் ப்ரொவைட் பண்ணலாம். மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அதேமாதிரி பப்பாயா, கோதுமை இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தோன்னா அதே மாதிரி வந்து மழை காலத்தில் நல்லா பஜ்ஜீஸோட பாடி ஹீட் ஜென்ரேட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் மஞ்சத்தூள் போட்டு வச்சா மட்டும் போதும். பஜ்ஜீஸ்க்கு அவ்வளோ எந்த டிசீஸும் வராது. இப்போ பஜ்ஜீஸ்க்கு கால்சியம்காக நம்ம கட்டில் ஃபிஷ் போனும் அதுக்கப்புறம் வந்து கால்சியம் ஸ்டோனும் யூஸ் பண்ணுவோம். கட்டில் ஃபிஷ் போனால் வந்து பார்த்திங்கன்னா கனவா ஓடு தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 15 to 20 ருபீஸ் தான் கிடைக்கும் சீப்பாக. எல்லா பெட் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது ரெண்டுமே. இப்போ ப்ரீடிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மோஸ்ட்லி குளிர்காலத்தில் ப்ரீட் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லது. ஏன்னா வெயில் காலத்தில் ப்ரீட் பண்ணிங்கன்னா நிறையா முட்டை அழுகி போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இல்லை குட்டி பிறந்தாலும் இறந்து போகிறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் டு ஆல்.